Hey beauties, let's welcome to kanmanivlogs. So, we will see 9 kg dum biryani. If you are watching this video, simple. And if you are watching our channel, subscribe. Please subscribe and like on our channel. And if you are following us on Instagram, you will see the link in the description. And now, let's get into the video. Let's get into the video. So, on the aunt panache, so either pathinga and the other another shield marirke abinsuri in keeping her. So, in the sealed on the pathinga, on the tip burner lendi, in the thief on the pathinga, in the satika and the spread panicata the kaha, and the sealed one among the vacuum, so upon the even on the thief and the kadako. So, other cup of pathinga on the two onion on the cut panachiranga, so either a measurement tell lame on the description la kuturka, and on the side limb add pantra. So, onion pathinga. 3600 gram onion add so adukapra 1.8 liters vandu gold winner add panirukom first pathina nama enna heat pannidha vengaya add panuvom but enna ivanga pathina vandu vengaya add pannittu adukapra madha enna add pandranga adukuleye pathina patta cramp yelaka idhula pathina vandu 10 gram vandu eduthukranga so patta 10 gram yelaka 10 gram cramp 10 gram okay la each 10 grams vandu eduthukranga so adukapra ma vandu nallave sorte pannikalam golden brown color la vandu varanum. And this is the measurement in the description. You can try it. This is rice 9 kg. Chicken biryani actually. So, chicken is 10 kg. So, that's நீங்க வந்து 5 kg chicken போடுறீங்க 4 kg rice போடுறீங்கன்னா இந்த மெஷர்மென்ட்ல பாதி வந்து எடுத்துக்கோங்க அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட வந்து பாத்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி and பச்சை மிளகாய் அஞ்சு பொருளும் அந்த பக்கெட்ல வந்து ஆட் பண்ணி வச்சிருக்காங்க ஒண்ணா and இது golden brown colorல வந்துட்டு நல்லவே வந்து புரிஞ்சு வந்துருச்சு இதுல பாத்தீங்கன்னா சக்தி மிளகாய் தூள் வந்துட்டு 100 grams வந்து ஆட் பண்ணிருக்காங்க and uppu pathina 425 grams vandu add panirukanga appuram andu pudina pathina 2 kattu malli pathina 2 kattu pachamalaga pathina 19 grams and adu kuda vandu pathina inji ponnu paste odu measurement vandu na ungalku exact ah vandu screen la vandu add pandren and adukapram pathina idu nalla vandu mix panni vittanum masala thul pottu light paratna odane na vandu indha spices ellame vandu add panirom inji ponnu paste ellame and ivanga pandrathu konja different ah irukum nama veetla pandrathu nama normal ah usual ah pandratha vida idu konja different ah irukum and nareya per biryani pandrathu vandu nareya per nareya style la vandu pannuvanga so adula idu oru style. And அதுக்கு அப்புறமா நல்லா mix பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கலர்ல வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தயிர் தக்காளி வந்து ஆட் பண்ணிரலாம் தயிர் பாத்தீங்கன்னா 1.8 liters and tomato பாத்தீங்கன்னா வந்து 3600 grams வந்து tomatoes வந்து ஆட் பண்ணிருக்காங்க and இப்போ அதையும் ஆட் பண்ணியாச்சு இப்போ இதல பாத்தீங்கன்னா நல்லா வந்து mix பண்ணி விட்டுறலாம் and அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனல் subscribe பண்ணலனா please subscribe பண்ணி bell icon ஆல் கொடுத்துக்கோங்க and உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா please like பண்ணுங்க அதுதான் அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடா இருக்கும் and அது மட்டும் இல்லாம நம்ம இன்னும் instagram follow பண்ணல அப்படினா instagram id உங்களுக்கு screen ல அப்படியாவது link கீழ description இருக்கு மறக்காம check out பண்ணி follow பண்ணிக்கோங்க and reels post stories எல்லாமே quick ஆ நான் வந்து update பண்ணிடுவேன் சோ அதனால மறக்காம follow பண்ணிக்கோங்க அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து இதல வந்து ஆட் பண்ணியாச்சு and தண்ணி பாத்தீங்கன்னா 9 liters வந்து நாங்க வந்து இதல வந்து ஆட் பண்றோம் சோ தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு இப்போ வந்துட்டு தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சு வரணும் and மூடி போட்டுட்டோம் மூடி போட்டுட்டு இதல பாத்தீங்கன்னா வந்து மூடியில வந்து கொஞ்சம் அந்த gap இருக்கு சோ அதனால மேல வந்து தண்ணி ஊத்தி பாத்திரம் வந்து வச்சிக்கிறோம் and இங்க பாத்தீங்கன்னா அரிசி நாங்க ஊற வச்சிட்டோம் அரிசி ஊற வச்சத வந்து அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க அரிசி ஊற வச்சாச்சு 9 kg rice ஓகேங்களா 9 கிலோ பிரியாணி நம்ம இன்னைக்கு போடுறோம் சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து தண்ணி இது வடிச்சிருச்சு அதுக்கு அப்புறம் இத வச்சு லாடிட்டுறோம் இது பாருங்க எப்படி தண்ணி வந்து உள்ள வருது அப்படினு சொல்லிட்டு மேலே பாத்தீங்கன்னா 1க்கு 2 சட்டியா நாங்க வந்து வச்சிட்டோம் சோ அந்த அளவுக்கு கேப்பா இருக்கு அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து தண்ணியும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு கொதிச்சு வந்ததையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்க எண்ணெயும் புரிஞ்சு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துச்சு இந்த டைம்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து ஆட் பண்ணிரலாம் and actually இது பாத்தீங்கன்னா வந்து நான் ஸ்லோ மோல எடுத்துறேன் சோ அது அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க எப்படி இருக்கு அப்படினு சொல்லிட்டு சோ பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு and இப்போ பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம chicken வந்து ஆட் பண்ணியாச்சு chicken வந்து பாத்தீங்கன்னா 1/1 ஆ வந்து நாங்க வந்து ஆட் பண்ணிட்டு இருக்கோம் and chicken பாத்தீங்கன்னா வந்து 10 kg சோ அத வந்து அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. ஸோ சிக்கன் வந்துட்டு நல்லா அந்த அந்த தண்ணிக்குள்ளே போனால் தான் ஜூஸி எல்லாமே அந்த சிக்கனோட ஃப்ளேவரில் போய் இறங்கும். ஸோ அப்போ தான் நல்ல சிக்கனும் வந்து குக் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. க்ளோஸ் பண்ணி வைக்கும் போதே பார்த்திங்கன்னா கேப் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த கேப்னால தான் இந்த மேலே வந்து தண்ணி ஊற்றி இந்த இந்த பாத்திரத்தை வந்து வைக்கிறாங்க. ஸோ அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கொடுத்து அந்த மூடி வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்டிங் டைம், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது கம்மியாக இருந்தால் அதில் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து காரம் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் லைட்டாக வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மசாலாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இது வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது வந்துட்டு ஸ்பைசஸ்க்காக தான், ஏன்னா போன வாட்டி போடும்போது ஸ்பைசஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அரிசியை வந்துட்டு கொட்டிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு அவங்க போட்டதே கரெக்டாக இருக்கும்னு தான் தோணுது அப்படின்னா அதுவே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் போட்டுட்டு நல்லா வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுறாங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி விட்டுறாங்க. ரைஸ் வந்துட்டு கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடணும். பிகாஸ் அது பார்த்திங்கன்னா இது தம் பிரியாணி. ஸோ அதனால் வடி பிரியாணினா நம்ம வடித்து கொட்டிடுவோம், பட் ஆனால் இது தம் பிரியாணினால ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிரியாணி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தம் உடைக்கும் போது பார்த்துருப்பீங்க, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. தண்ணி எல்லாமே கரெக்டாக சரிசம அளவாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் லைக் ஆனால் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் அப்கமிங் டேஸில் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் போட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் அதுதான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அண்ட் இப்போ யாருக்கெல்லாம் ரொம்பவே டெம்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிரியாணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக கேட்டீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்ளை ஆகுது, லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச். இவ்வளோ நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதது. பாய்.